பிரேஸ் தி லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமீன். என் மகனே, என் மகளே, நான் உன்னை பாதுகாக்கும்படி உன் கூட இருக்கிறேன். இந்த உலகத்தில் எல்லாத்தையும் விட ஒரு பெரிய பாதுகாப்பு நம்ம ஆண்டவர் தான். மறைந்திருந்து தாக்குகின்ற பொல்லாத பிசாசுகளாக இருக்கலாம், கூடவே இருந்து வஞ்சகம் பண்ணுற பொல்லாத மனிதர்களாகவும் இருக்கலாம். யார் மூலமாக நமக்கு ஆபத்து வந்தாலும் அதை விடாதபடி நம்மை பாதுகாக்கிற தேவன் ஒருவர் நமக்கு இருக்கிறாரு. நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா அவர் எழுந்திருப்பார். தேவனுடைய பிள்ளைகளை தொட முடியாது. உன்னை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்னு சொல்லப்பட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற ஒரு நல்ல தெய்வம். அதனால் எதை நினைச்சும் யாரை நினைச்சும் பயப்படாதீங்க. நீங்கள் வாழ்கிற இடம், வேலை செய்கிற இடம், ஊழியர் செய்கிற இடத்துல உங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய பொல்லாத மனிதர்கள் எழும்பினாலும் சரி, எந்த மாதிரியான காரியங்களை அவங்க செய்தாலும் சரி, தேவன் உங்களுக்காக எழுந்திருப்பார். அவருடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருந்துட்டா போதும். யாரும் உங்களை வீழ்த்த முடியாது, சேதப்படுத்தவும் முடியாது. விசுவாசிங்க, என்னோட கூட என்னை பாதுகாக்கிற என்னுடைய ஆண்டவர் இருக்காரு. அவர் என்னை பாதுகாத்து நடத்துவார்னு விசுவாசத்தோடு சொல்லுங்க. ஆண்டவரே, என்னை பாதுகாக்கும்படிக்கு நீங்க என் கூட இருக்கிறீங்கப்பா, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்ணின் மணியை போல என்னை பாதுகாக்கிறீங்க. எந்த தீங்கும் என்னை தொட முடியாது, சேதப்படுத்தவும் முடியாது. நான் அதை விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.